ஹே காய்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லீஃப் பிராண்டோட ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் பார்க்க போகிறோம். அதோட அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆல்சோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ தட் என்னோட புது வீடியோ நோட்டிஃபிகேஷனில் தவறாமல் கிடைக்கும். ஆல்சோ நம்ம யூடியூப் சேனலில் அன்பாக்ஸ் பண்ண ப்ராடக்ட் வந்து நம்ம சேல் பண்ணுறோம். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 100% ஒரிஜினல். அண்ட் ஸோ வித்தவுட் டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பீக்கர் நேம் பார்த்தீங்கன்னா பூம் ப்ளூடூத் ஸ்பீக்கர். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா பூம் பிங்க் வித் லீஃப் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்து டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 5.0. மியூசிக் ப்ளேபேக் பார்த்தீங்கன்னா அப் டு 10 hours. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 OHMS. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா 3.5 hours வந்து சார்ஜிங் டைம் சொல்கிறாங்க. அப் டு 10 hours playback time, IPX7 waterproof and USB SD card support கொடுத்துருக்காங்க. மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்டுங்க. பாக்ஸ் வந்து ரியலி சூப்பர், நல்லாவே இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட ரேட் கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 1999 ரூபாங்க. அண்ட் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா 2022 தான். சூப்பருங்க. பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து நம்ம ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து லீஃப் அதோட வெப்சைட்டில் போய்ட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணேங்க. எனக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா 1400 அது கிடச்சிச்சு இந்த ப்ராடக்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க வழக்கம் போல். அண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. ஸோ வாரண்ட்டி அண்டு ஃபங்க்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறது அந்த மாதிரியான டேட்டா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை ஓரமாக வச்சுட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ப்ளூடூத் ஸ்பீக்கர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதோட டிசைன் அண்ட் பில் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பருங்க. பிளாக் கலர் அண்ட் வெரி ஹெவி, ஆக்சுவலி நல்ல வெயிட்டுங்க. மெட்டீரியல் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து இம்ப்ரெசிவாக இல்லை பார்க்கும்போது. பட் இட்ஸ் அ பிக் சைஸ். இந்த லெதர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராப் கூட இவ்வளோ நல்லாவே இல்லை, ஒர்த்தாக தெரில. ஒரு மாதிரி ஸ்பீக்கர் வந்து க்ளோசினஸ் கண்டிப்பாக இல்லை. இதில் பேக் சைடில் வந்து ஒரு ஊஃபர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓகேங்க, ஓவரால் ஓகே. 1400 ரூபாய்க்கு வந்து இது ஒர்த்தா இல்லை அப்படிங்கிறது தெரியல. ப்ளஸ் அண்ட் மைனஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க, ப்ளே அண்ட் பாஸ் பட்டன். அடுத்து பார்த்தீங்கன்னா மோட் சேஞ்ச் அண்ட் பவர் ஆன் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு SD கார்டு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, AUX கேபிள் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, USB கேபிள் சப்போர்ட் அண்ட் ஒரு மைக்ரோ USB சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்ஸில் வேறு எனக்கு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு AUX கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓவரால் பில் குவாலிட்டி ஓகே தாங்க. அண்ட் ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து ஒரு USB கேபிள் கொடுத்துருக்காங்க. இதோட பில் குவாலிட்டி வந்து ஓவரால் நல்லாவே இருக்குங்க. அண்ட் பாக்ஸ்கில் வேறு எதுவும் கிடையாதுங்க. ஒரு ஸ்பீக்கர், 2 கனெக்டிவ் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம மியூசிக் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ மியூசிக் கேட்டிருப்பீங்க. ஓவரால் இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட ரேட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பில் குவாலிட்டி அண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஐ வுட் கிவ் 3.5 out of 5. மியூசிக்னு பார்த்தீங்கன்னா வந்து லவுட்னஸ் இருக்குது, ஆனால் வந்து பேஸ் கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஐ வுட் கிவ் 3 point for மியூசிக். ஸோ ஓவரால் வந்து டிஸப்பாயிண்டட் பர்ச்சேஸ் அண்ட் ஐ ஒன்ட் ரெக்கமெண்ட் அட் ஆல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஒன்ஸ் அகேன்.